இப்போ பார்க்குறது இருமலுக்கான மருத்துவம். இருமல் வந்து இன்றைக்கி என்னென்ன செஞ்சாலும் இருமல் நிற்கலை அப்படின்றோம். இருமலுக்கு முக்கியமாக வந்து வால்மிளகு, சித்தரத்தை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மலைத்தேன், இஞ்சி இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். இருமல் வந்துச்சுனாக்கா தூக்கமே வராது. அவங்கள் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ஒரு அருவருப்பு மாதிரி படுவாங்க. இருமல் ஏன் வருது அப்படின்னாக்கா, பல இடங்களுக்கு போய் தண்ணி குடிக்கிறவங்க அந்த தண்ணி சேராதனால வரும். உடம்புல எதிர்ப்பு சக்தி ரத்தம் குறைஞ்சி போச்சுனாலும் அவங்களுக்கு குடிக்கிற தண்ணி முதல் கொண்டு தண்ணி அவங்க உமிழ்நீரே சளியாக மாறக்கூடியது. இதுக்கெல்லாம் ரத்தோட்டம் அவங்க சாப்பிட்ற உணவும் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நம்ம மூலிகையில் சரி பண்ணணும் அப்படின்னாக்கா கரிசலாங்கண்ணி தான் எப்படியப்பட்ட உடம்பவே தங்கமாக மாற்றக்கூடியது. அந்த அளவுக்கு அதுக்கு உடம்புல இரும்பு சத்தை கொண்டு வரும். அதே நேரத்தில் சளியெல்லாம் வலிச்சு எடுத்துகிட்டு போயிடும். கரிசலாங்கண்ணி நல்லா சுத்தமாக எடுத்து அரைச்சி வச்சுருக்குறோம். இது கூட சித்த அரத்தை, இந்த அரத்தை சளியை எடுக்கக்கூடியது. பொடியாக வாங்கிக்கோங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுவும் நான் இப்போ அளவு முறைகள் சொல்லிடுறேன். சளியை எடுக்கிறதுக்கு இஞ்சி ஒரு துண்டு கூட சேர்த்துக்கிறணும். இஞ்சியை தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு தோல் நீக்கிட்டு வச்சுருக்குறோம். இதை நறுக்கி போட்டு இடிச்சுக்கலாம். வால்மிளகு ஒரு 9, இது ரெண்டையும் இடிச்சுக்கிறணும். இஞ்சியும் வால்மிளகையும். வால்மிளகும் இஞ்சியும் நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்குறோம். சித்தரத்தை தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். இது சளியை வலிச்சு எடுக்கக்கூடியது. அது கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறணும். சித்தரத்தை கரிசலாங்கண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. தேன், சுத்தமான மலைத்தேன் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிறணும். வால்மிளகு, இஞ்சி, சித்தரத்தை இதெல்லாம் காரமாக இருக்கக்கூடியது. அதனால நல்லா தேன் தாராளமாக விட்டுக்கோங்க. தேன் தனியாக சின்ன குழந்தைங்களா இருந்துச்சுனாக்கா தேன் நிறையா கொஞ்சம் விட்டு கொடுத்தோம்னாக்கா இந்த இருமல்ன்றதே இருக்காது. பெரியவங்க சின்னவங்க எந்த வயசுக்காரங்கனாலும் இந்த இருமல் மருந்து நீங்கள் சாப்பிடலாம். இருமல் போகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. அதே நேரத்தில் உணவையும் நீங்கள் சாப்பிடணும். நேரத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ரத்தோட்டம் சீராக இருந்துச்சுனாக்கா நீங்கள் உங்களோட உமிழ்நீரே சளியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தகுந்த மாதிரி நேரத்துக்கு உணவு சாப்பிடுங்க. இருமலுக்கான மருந்து, இருமலுக்கு முக்கியமாக கரிசலாங்கண்ணி, சித்திரத்தை, வால்மிளகு, இஞ்சி, தேன் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் கூட்டு கலவையாக அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை காலையில் 1 ஸ்பூன், சாயந்தரம் 1 ஸ்பூன் சாப்பிட்டோம்னா எவ்வளோ பெரிய ஆளுக்கு 40 வயசுக்காரங்களுக்கு முதல் கொண்டு யாருக்கு வேணாலும் இதை கொடுக்கலாம். குழந்தைகளுக்குன்னா விரலில் தொட்டு கொடுக்கணும். பெரியவங்களுக்கு இதை வாயில் சுவைச்சி சாப்பிட சொல்லுங்கள். நல்லா ருசித்து சாப்பிட அந்த இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படும். 2 நாளில் அந்த இருமல் காணாமல் போகும். எவ்வளோ மோசமான இருமலுக்கும் இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.